Hello friends, welcome to Smart Tech G channel. நீங்க நம்ம Boatwave Ultimate Max இந்த வாட்சோட full features and review பதாங்க பார்க்க போறோம். இந்த வாட்ச் நமக்கு 14th October லான்ச் பண்ண போறதா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க Amazon த்ரூவா. இந்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த வாட்ச்ல என்ன ஃபீச்சர்ஸ் குடுக்குற அப்டேட்ல பார்த்து தெரிஞ்சிக்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாட்ச் வாங்கலாமா வேணாமான்றதுக்கு. வாட்சோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரீமியமான மெட்டாலிக் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்லிம்மஸ் ப்ரொஃபைல். திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்எம் திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எஸ்தெட்டிக் டிசைனில். பில் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு தரமான மெட்டாலிக் பாடி தான் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரானில் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பட் இது ப்ரெஸ் டைப் பட்டன் தான் நேவிகேஷனுக்காக. அதுக்கடுத்து சிலிக்கான் ஸ்டாப் நல்ல ஒரு சாஃப்டாகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரிமூவபிள் ஸ்டாப் தான் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்டைலிஷான ஸ்டாப் சேனல் நீங்கள் சேஞ்சும் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா 1.9 இன்ச்சில் நல்ல ஒரு தரமான HD LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 2.5D கார்டு கிளாஸ் டிஸ்பிளே இன்னுமே ப்ரீமியம் எடுத்து கொடுக்குதுன்னு சொல்லுவேன். எல்லாமே ரெசல்யூஷன் நமக்கு 240 to 83 பிக்சல் கொடுத்துருக்கனால நல்ல ஒரு ஷார்ப்பர் இமேஜ் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இந்த வாட்சில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்பிளே 1.6 1.7 இன்ச்சில் இல்லைங்க, நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 1.9 இன்ச் டிஸ்பிளே. வாட்சோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 அட்டகாசமான கலர் லான்ச் பண்ண போகிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிச் பிளாக், செரி பிளாசம் அண்ட் ஆலிவ் கிரீன். உங்களுக்கு ஏற்ற கலர் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வாட்ச் ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு மோர் தென் 100+ வாட்ச் ஃபேஸ் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஸ்டைல் அண்ட் மூட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாட்ச் ஃபேஸை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அது இல்லாமல் கஸ்டமைசபிள் ஆப்ஷன் இருக்குது. உங்களுடைய ஃபேஸை நீங்கள் வந்து வாட்ச் ஃபேஸை செட் பண்ண முடியும் இந்த வாட்சில். வாட்சோட பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா நமக்கு மோர் தென் 15 days இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் நமக்கு 300 mAh பேட்டரி இதில் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் நமக்கு மேக்னெட்டிக் பின் கிடையாது. இந்த வாட்சில் நமக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. நார்மலாக சாம்சங் மற்ற ப்ரீமியம் வாட்சில் கொடுக்க மாதிரி இதில் நமக்கு சார்ஜிங் டாக் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் அது மேலே வச்சிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் ப்ரைஸ்க்கு இந்த சார்ஜிங் டாக் கொடுத்துருக்குது வேற லெவல் தான் சொல்லுவேன். டோட்டல் சார்ஜிங் டைம் 100% ஆகிறதுக்கு நீங்கள் 2 hours சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த வாட்சில் 24/7 ஹார்ட் ரேட் மீட்டர், எஸ்போடோமீட்டர், ஸ்லீப் மீட்டர் கொடுத்துருக்காங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா தேவையானதுன்னு சொல்லுவேன் இந்த வாட்சில் அவங்க கொடுத்துருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் மோட் பொறுத்த வரைக்கும் இந்த வாட்சில் 28+ ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுத்துருக்காங்க. ரன்னிங், வாக்கிங், சைக்கிளிங், ஸ்கிப்பிங், அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்விம்மிங் இந்த வாட்ச் சப்போர்ட் பண்ணணும். காரணம் நமக்கு IP68 வாட்டர் கொடுத்துருக்குது தான். இது நீங்கள் வேர் பண்ணிட்டு ஸ்விம்மிங்கே பண்ணலாம். அது இல்லாமல் ஹெவி ரெயின் நினைச்சாலையும் எந்த ஒரையும் பண்ண தேவையில்லை. மற்ற ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் பார்க்கும்போது நமக்கு எல்லா வாட்சிலையும் கொடுக்குற மாதிரி இந்த வாட்சில் சேண்ட் ரிமைண்டர் அது இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் அல்டம் கொடுத்துருக்காங்க. நார்மலாக உங்கள் வாட்சுக்கு வர மெசேஜஸ், ஃபேஸ்புக் எல்லா நோட்டிஃபிகேஷனுமே ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் ரிப்ளை மட்டும் பண்ணுறதை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க. அதுக்கடுத்து கால் அலர்ட்ஸை நீங்கள் வந்து பார்க்க முடியும் உங்கள் வாட்சில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் நமக்கு மியூசிக் கண்ட்ரோல் இருக்குது. அது இல்லாமல் கேமரா கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் மை ஃபோன், டு நாட் டிஸ்டர்ப், அது இல்லாமல் வெதர் அப்டேட் பார்த்துக்கலாம். ஃபைனலாக பார்த்து நமக்கு இதில் டைமர், ஸ்டாப் வாட்ச் இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வாட்சில் நமக்கு SMSக்கு ரிப்ளைலாம் பண்ண முடியாது, நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஜஸ்ட் வியூ மட்டும் தான் பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பில்டின் ஸ்பீக்கர் அண்ட் மைக் கிடையாது. ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. கால்ஸ் ஏதாச்சும் வந்ததுன்னா ஜஸ்ட் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் பண்ணி விட முடியும். அட்டன் பண்ணிலாம் பேச முடியாது. அது இல்லாமல் இந்த வாட்சில் பில்டின் GPS கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2499 லான்ச் பண்ண போகிறாங்க Amazon த்ரூவா 14th October அன்னைக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வாட்ச் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதோட டிசைன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் டாக் கொடுத்துருக்கு தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா வாட்சில் கொடுக்குற மாதிரி இந்த வாட்சில் நமக்கு காமன் ஃபீச்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு இந்த வாட்சில் பில்டின் ஸ்பீக்கர் அண்ட் மைக் கிடையாது. அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஸோ கண்டிப்பாக 2000 rupees ஏன் நமக்கு போட்லேயே நமக்கு 2000 ரூபாய்க்குள்ள நமக்கு லான்ச் பண்ணிடுறாங்க. அந்த ஃபீச்சர்ஸ் இந்த வாட்சில் மிஸ்ஸிங்னே சொல்லுவேன். ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ இந்த வாட்ச் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வாங்கலாமா இல்லை வேறு ஆப்ஷன் போகலாமான்றது. என்னோடய வியூ படி இந்த வாட்சில் என்ன இல்லைன்றது நான் கிளியராக சொல்லிட்டேன். ஸ்பீக்கர், மைக், GPS எதுவுமே இந்த வாட்சில் கிடையாது. பட் உங்களுக்கு வந்து சார்ஜிங் அது இல்லாமல் நல்ல ஒரு ஸ்டைலிஷான டிசைன் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா இந்த வாட்ச் தாராளமாக போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் தேடி பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபர்தர் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.